Hello students, so this is chapter number 5 from computer applications, PHP functions and arrays. This is the second part of the video, the same chapter. In the previous part we discussed about functions, what is function, how to call the function, how to access the function, how to get the results, return values, everything. Today we are going to start our chapter, our video based on arrays. Before going to the chapter, we should know what is mean by array. Array, avdin solumbodhu enna unga mind la set aganum avdin kettingna or group of values or or set of values. And the group of value or set of value ku ore name koduthu adu athaniyum identify pandrathu avdin solumna that is called as array nu sollalam. For example, in our classroom we are 30 to 40 members in our classroom. All the party members are going to be identified as 12th standard A section or 12th standard B section. So what is meant by 12B? 12B or 12A? So 40 students, they are studying in 12th standard A. Appo 12A nu solumbodhu the 40 students include aayiranga. 12B appdi nu solumbodhu next class la kuda 40 students include aayiranga. So a single name going to be identified for the entire set of peoples அப்படினு சொன்னா that is called as array அப்படினு சொன்னா இப்போ numerical values இருக்கு அதுல integers அப்படி நம்ம ஒரு காமனா ஒரு நேம் சொல்றோம் what is called as integer whole numbers அப்படி நம்ம சொல்றோம் that means it does not contain any decimal values அப்போ the integer அப்படிங்கற single nameக்கு பின்னாடி numerical values 1 0 ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நாம எவ்வளவு digits வரைக்கும் எழுதிட்டானோ அத்தனைக்கும் சேர்த்து ஒரே நேம் தான் that is called as integer அப்படினு நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் அப்படின்னு ஒரு காமனா ஸோ இந்தியன் டீம் அப்படின்னு சொல்றோம் ஹூ இஸ் த ஓப்பனர் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹூ இஸ் அ க்ளோசர் அது லாஸ்ட் பீப்புள் யாரு அப்படின்ற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 11 மெம்பர்ஸ் ஆஃப் டீம் பீப்புள்ஸை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஓப்பனர் 1 டவுன் 2 டவுன் 3rd டவுன் 4th டவுன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்னா லிஸ்ட் பண்ணி கொண்டு வரும் அப்போ 1, 2, 3 அப்படின்னு சொல்லி சொல்லும் போது we can easily identify who is going to be start with the one down who is going to start with the batting அப்படின நோ ஓபனர் 1 down 2 down சொல்லும்போது அந்த பீப்பிள்ஸ் ஓட நேம் வந்து மைண்ட்ல செட் ஆயிடும் சோ அப்போ the 10 11 பீப்பிள்ஸ் க்கு சேர்ந்து இந்தியன் டீம் 11 பீப்பிள்ஸ் க்கு சேர்ந்து ஆஸ்திரேலியன் டீம் அப்படினு சொல்லி நம்ம என்ன செய்யறோம்னா ஃபிக்ஸ் பண்றோம் அந்த மாதிரி சொல்றதுக்கு பேர் தான் அரேஸ் அப்படினு சொல்றோம் ஓகே சோ உங்களோட புக்லெட்ல இருக்கக்கூடிய அரேஸ் அப்படிங்கிறது அதோட டைப்ஸ் அப்படிங்கிறது என்ன then how to declare an arrays and how to use the arrays with the sample programs these three things only we are going to discuss today what is array and what are its types then how to declare the all the different types of arrays and the last one is example program for each one abdinga na paakom okay right so what is array the concept of the array that stores more than one value of the same data type homogeneous elements abdin solran இப்போ இந்தியன் டீம் அப்படின்னு மெம்பர்ஸ்னு பார்க்கும்போது இந்தியன் டீமில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மட்டும்தான் அதில் டிஸ்டவுட் பண்ணுவாங்க அதுலேயும் கிரிக்கெட்டில் விளையாடுற பீப்புள்ஸ் மட்டும்தான் ஃபுட்பால் பிளேயரோட நேம் நம்ம என்ன செய்ய மாட்டோம் உள்ளே இன்க்ளூட் பண்ண மாட்டோம் அப்போ ஃபுட்பால் இஸ் அ செப்பரேட் டீம் கிரிக்கெட் இஸ் அ செப்பரேட் டீம் தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டிஜர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது 1, 2, 3, 4 வி சுட் நாட் இன்க்ளூட் 1.1 ஆர் 1.2 லைக் அப்போ அது இல்லாமல் என்ன வேறு மாதிரியான செட் டைப் ஆஃப் வேல்யூ the students அப்படினு சொல்லும்போது the name of the students list starts from arun okay a ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம் நம்ம அப்படியே z வரைக்கும் இருக்கக்கூடிய students ஓட entire 40 students ஓட name list னு நம்ம சொல்றோம் அப்படினா all are going to be considered as a single name student அப்படிங்கறத தான் அப்ப student அப்படிங்கறத தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படினா array னு சொல்றோம் that contains homogeneous ஒரே மாதிரியான type of data அப்படிங்கறது அந்த homogeneous ஓட meaning இந்த சிங்கிள் அரே வேரியபிள் அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நேம் தான் வைக்க போகிறோம் தட் இஸ் 12A ஆர் 12B அப்படின்னு தெர் ஆர் 3 டைப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க மெயினாக நம்ம எப்படி பார்க்குறோன்னா இண்டெக்ஸ்டு அரேஸ் அசோசியேட்டிவ் அரேஸ் அண்ட் மல்டி டைமென்ஷனல் அரே அதாவது 2-dimensional அரே மல்டி டைமென்ஷனல் அரே அப்படின்னு சொல்லும்போது த செகண்ட் அந்த 2-dimensional அரேலே வி ஆர் ஹேவிங் 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஒன் இஸ் இண்டெக்ஸ்டு வேரிய அரேஸ் அனதர் ஒன் இஸ் அசோசியேட்டிவ் அரே அப்படின்னு ரெண்டு டைப்பை பார்க்குறோம் த தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மல்டி டைமென்ஷனல் அரே அப்படின்னு ஒரு அரே அப்படிங்கும்போது செட் ஆஃப் வேல்யூஸ்னு சொல்கிறோம் அப்போ அந்த செட் அப்படிங்கிறது எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறது அந்த வேல்யூஸை எப்படி நம்ம வந்து குரூப்பாக கொடுக்குறது அப்போ நம்ம அதுக்கு கம்பல்சரி வி நீட் டு யூஸ் சம் ப்ராக்கெட்ஸ்
அப்போ அந்த ப்ராக்கெட் பார்த்தீங்கன்னா சி லாங்குவேஜ்லையோ சி ப்ளஸ் ப்ளஸ் லாங்குவேஜ்லையோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட் ஆஃப் வேல்யூஸ் வந்து கர்லி பிரேசஸ் அதாவது செட் ப்ராக்கெட்ஸ் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க டென்த்தில் மேத்தமெட்டிக்ஸில். அந்த செட் ப்ராக்கெட்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. பட் ஹியர் வி ஆர் கோயிங் டு யூஸ் பேரண்டிசிஸ் அப்படிங்கிறோம். பாருங்கள் இண்டெக்ஸ்ட் அரேக்கு உண்டான எக்ஸாம்பிள் சின்டாக்ஸும் அசோசியேட்டிவ் அரேக்கு உண்டான எக்ஸாம்பிள்ஸும். இந்த இண்டெக்ஸ்ட் அரே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அரேயோட வேரியபிளோட நேம் அண்ட் அரே அப்படிங்கிற ஒரு கீவேர்டு. இந்த கீவேர்டு தான் என்ன டிஃபைன் பண்ணால் தி செட் ஆஃப் வேல்யூஸ் ஆர் டிக்ளர்டு எஸ் அரே இன் த நேம் ஆஃப் அரே வேரியபிள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே அரே அண்டர்ஸ்டாண்ட் த செட் ஆஃப் வேல்யூஸ் வேல்யூ ஒன் வேல்யூ டூ அண்ட் வேல்யூ த்ரீ. ஆக்சுவலி இட் இஸ் வேல்யூ த்ரீ, ஐ ராங்லி டைப்ட் அஸ் அ வேல்யூ டூ. ஸோ வேல்யூ ஒன் வேல்யூ டூ வேல்யூ த்ரீ, த்ரீ வேல்யூஸ் இருக்குது. ஆல் த த்ரீ வேல்யூஸ் ஆர் கோயிங் டு பி டிக்ளர் எஸ் அ அரே இன் பிஹெச்பி அண்ட் ஐ ஆர் கோயிங் டு ரெஃபர் இன் த நேம் ஆஃப் அரே வேரியபிள். அப்போ அரே வேரியபிள் என்ன வச்சுக்கலாம், நம்ம டுவெல்த் ஏ அப்படின்னு வச்சுக்கலாம். 12th A is equal to array of Arun, Balu, Chandru, Deena அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லணும்னா நேம்ஸ் நம்ம வந்து இங்கே டிஃபைன் பண்ணுறோம். ஹியர் செகண்ட் அசோசியேட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்குன்னா அரே அப்படிங்கிறத எப்படி டிக்ளேர் பண்ண போகிறோம், வி ஆர் கோயிங் டு டிக்ளேர் வித் கீ வேல்யூ. அப்போ கீனா என்ன வேல்யூனா என்ன, வேல்யூ இஸ் கால்ட் அஸ் அ அருண் பாலு சந்த்ரு தான். பட் கீ ஹவு வி ஆர் கோயிங் டு ரெஃபர் அ கீ 12101, 12102, 12103. This is called as a key value. நம்ம வந்து டேட்டாபேஸ் படிக்கும் போதே படிச்சிருப்போம் ப்ரைமரி கீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று படிச்சிருப்போம். தட் கீ இஸ் யூஸ்டு டு ஐடென்டிஃபை எ செட் ஆஃப் வேல்யூஸ். அப்போது ஒரு டேபிளில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் யூனிக்காக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம டேட்டாபேஸில் எப்படி கீ அப்படின்னு யூஸ் பண்ணுறோமோ த சேம் வே வி ஆர் கோயிங் டு யூஸ் த கீ தட் ஸ்பெசிஃபைஸ் எ பர்டிகுலர் ஸ்டூடெண்ட் நேம் அலோன். அப்போ 12101 அருண், 12102 பாடு, 12103 சந்த்ரு, எக்ஸெட்ரா. ஸோ சேம் வே வி ஆர் கோயிங் டு டிக்ளேர் த அசோசியேட்டிவ் அரே. இதில் கீனா என்ன வேல்யூனா என்ன அது ரெண்டு தான் நமக்கு மெயின். ஓகே இப்போ இண்டெக்ஸ் அரேக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். பாருங்கள் அரேஸ் வித் நியூமரிக்கல் இண்டெக்ஸ். சார் அசோசியேட்டட் அரே வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கு கீ யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. தென் ஹவு டு ரெஃபர் இன் இண்டெக்ஸ் அரே அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இண்டெக்ஸ் அரே பை டிஃபால்ட் இட் கோயிங் டு பி ரெஃபர்ட் வித் அ வேல்யூ, அதாவது இண்டெக்ஸ் வேல்யூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இண்டெக்ஸ் வேல்யூ அப்படின்னு சொன்னால் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் இப்போ டீச்சர் நேமாக செட் பண்ணியிருக்கோம். டீச்சர் நேம் இஸ் ஈக்குவல் டு அரே ஆஃப் இனியன், கவின், நளினி அப்படின்னு சொல்லி நம்ம மூணு நேம் வந்து செட் பண்ணுறோம். இப்போ இனியன் அப்படின்ற ஒரு டீச்சரோட ஐடென்டிஃபிகேஷன் எப்படி இருக்கும்னா ஜீரோத் எலமெண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ நார்மலி வி ஆர் கோயிங் டு ஸ்டார்ட் ஃப்ரம் ஒன், ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட், செகண்ட் ஸ்டூடெண்ட், தேர்ட் ஸ்டூடெண்ட் அப்படி தான். டீச்சர்ஸும் ஃபஸ்ட் டீச்சர், செகண்ட் டீச்சர், தேர்ட் டீச்சர். பட் சிஸ்டம் இந்த சிஸ்டமில் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமில் வரும்போது இன் ஆல் த ப்ரோக்ராம்ஸ் இட் கோயிங் டு பி ஸ்டார்டட் வித் அ ஜீரோ. அந்த சப்ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது எதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜீரோ அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ த ஃபஸ்ட் டீச்சர் இஸ் கோயிங் டு பி ஐடென்டிஃபைட் ஆஸ் அ டீச்சர் நேம் ஆஃப் அ ஜீரோ, டீச்சர் நேம் ஆஃப் ஒன், டீச்சர் நேம் ஆஃப் டூ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன சொல்லணும் ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ த ஜீரோ ஒன் டூ அப்படிங்கிறத இண்டெக்ஸ் பொசிஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த அரேக்கு பேர் என்ன பேர்னா இண்டெக்ஸ்டு அரே அப்படின்னு பேர். ஓகே சில் வி எக்ஸிக்யூட் திஸ் ப்ரோக்ராம் ரைட். ஸோ ஃபார் தட் வி ஹாவ் டு ஓப்பன் அவர் நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ். வி நோ ஆல்ரெடி ஹவ் டு ஓப்பன் நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ். ஐ ஜஸ்ட் டைப் காப்பி அண்ட் பேஸ்ட் த சேம் ப்ரோக்ராம் ஃப்ரம் யுவர் புக். ஓகே ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டீச்சர் நேம் அரே இனியன் கமா கபின் கமா நளினி அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஐம் கோட் டிஸ்பிளே த நேம் வித் எக்கோ டீச்சர்ஸ் நேம்ஸ் ஆர் ஃபர்ஸ்ட் டீச்சர் நேம். ஹவு வி ஆர் கோயிங் டு ரெஃபர் டீச்சர் நேம் ஆஃப் ஜீரோ. ஓகே பாருங்கள் நல்லா பாருங்கள் த டீச்சர்ஸ் நேம்ஸ் ஆர் இதை டபுள் கோட்ஸ் கொடுக்குறோம் பிகாஸ் இட் இஸ் அ மெசேஜ். மெசேஜ் உட் பி டைப்டு வித் இன் த டபுள் கோட்ஸ். தென் டாட், வாட் இஸ் யூஸ் ஆஃப் டாட், தட் இஸ் யூஸ் டு கம்பைன் மோர் தென் ஒன் மெசேஜஸ் இன்ன எக்கோ ஸ்டேட்மெண்ட். ஸோ டீச்சர் நேம்ங்கிற வேல்யூவையும் இந்த மெசேஜையும் கம்பைன் பண்ணுறதுக்காக அந்த டாட்னு யூஸ் பண்ணுறோம். டாட் வி ஆல்ரெடி ஸ்டடி இன் ஆப்ரேட்டர்ஸ், இட் இஸ் எ கன்கார்டினேஷன் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டீச்சர் நேம் ஆஃப் ஜீரோ, ஸோ இட் ரெஃபர்ஸ் இனியன். நெக்ஸ்ட் டாட் கமா கொடுக்குறேன், ஏன்னா ஒரு டீச்சருக்கு இன்னொரு டீச்சருக்கு நடுவில் என்ன வரணும், கமா வரணும் அப்படிங்கிறதுக்காக வித் இன் த டபுள் கோட்ஸ் கமா தென் டாட். ஸோ ஹியர் சார் கமாங்கிறது ஒரே ஒரு கேரக்டர் தான், இங்கேயாவது செட் ஆஃப் கேரக்டர்ஸ் வச்சுருக்கீங்க டபுள் கோட் வச்சுருக்கீங்க. ஒரே கேரக்டருக்கும் நீங்கள் டபுள் கோட் கொடுக்கணுமா? எஸ் பிகாஸ் டாட் இஸ் ஆப்ரேட்டர் தட் இஸ் கோயிங் டு கம்பைன் மோர் தென் ஒன் டிஃப்ரெண்ட் வேல்யூஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ, இது வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ். சேம் வே கமாங்கிறது இந்த இடத்துல எதை மீன் பண்ணுதுன்னா மெசேஜ் எதை மீன் பண்ணுது. ஸோ மெசேஜ் உட் பி கிவன் வித் இன் த டபுள் கோட்ஸ். ஸோ டாட் அடுத்து டீச்சர் நேம் ஆஃப்
1, then dot, then comma, or and. இங்க வந்து third teacher, last teacher இல்லையா அதனால. So teacher name of என்ன சொல்றோம் நம்ம 2 அப்படின்னு சொல்லிட்டு செமிகோலன் போட்டு முடிச்சிடணும். டாட் ஃபுல் ஸ்டாப் வைக்கணுங்கிறதுனால லாஸ்ட்டாக மூணு டீச்சரோட நேம் சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப். ஸோ கமா, ஸோ அவர் ப்ரோக்ராம் ஏன்ஸ். ஸோ ஹவு டு ஸ்டார்ட் அவர் ப்ரோக்ராம், லெஸ் தேன் க்வெஷ்சன் மார்க் பிஹெச்பி, க்வெஷ்சன் மார்க் கிரேட்டர் தேன், இந்த இதுக்குள்ள தான் நம்ம கோடிங் ஃபுல்லாக எழுதுறோம். ஸோ இங்கே வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு அரே கிரியேட் பண்ணியிருக்கோம் வித் அ கீவேர்ட் அரே. இந்த கீவேர்டை மறந்துடாதீங்க, அரே அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும் உங்களோட கிளாஸ் ரூம், உங்களோட கிளாஸோட நேம், செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது. அதை வச்சுக்கிட்டிங்கனால நீங்கள் ஓடாவே எழுதிக்கலாம் எனி அரேஸ் யூ கேன் கிரியேட் இட் எஸ் எ நியூமெரிக்கல் அரே, அரெஸ்டிங் அரே, எப்படி வேணாலும் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். திஸ் இஸ் என் எக்ஸாம்பிள், சிம்பிள் எக்ஸாம்பிள். ஸோ யூ ஆர் கோயிங் டு ரைட் த எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் ஃப்ரம் யர் புக், தட்ஸ் வை ஐ டைப் த சேம் ப்ரோக்ராம் அண்ட் ஐ ஆம் கோயிங் டு எக்ஸிக்யூட் திஸ். ஓகே, இப்போ சேவ் பண்ணியாச்சு. எப்படி சேவ் பண்ணணும், ஃபைலில் போகிறோம், சேவ் போகிறோம். ஹியர் வி ஆர் கோயிங் டு சூஸ் எக்ஸாம் ஹச்டி டாக்ஸ் லேர்ன் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர், தட் ஃபோல்டரில் நீங்கள் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நேம் கொடுத்துருக்கோம். திஸ் இஸ் ப்ரோக்ராம் நம்பர் 3. ஸோ ஆல்ரெடி வி எக்ஸிக்யூட்டட் 2 ப்ரோக்ராம்ஸ். ஸோ வேர் வி ஆர் கோயிங் டு ரன் அவர் ப்ரோக்ராம், என்ன அவர் ப்ரௌசர், என்ன பண்ணுறோம், லோக்கல் ஹோஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணுறோம், ஸ்லாஷ் லேர்ன். ஓகே, வேர் வி டைப் லேர்ன். ஸோ லோக்கல் ஹோஸ்ட் டிஃபைன்ஸ் அவர் சர்வர், ஹோஸ்ட்னாலே அதான் மீனிங். ஸோ லேர்ன் அப்படிங்கிற ஃபோல்டர் கிளிக் பண்ணுறோம். ஹியர் இட் டிஸ்பிளேஸ் த செட் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் வாட் பி ப்ரிப்பேர்ட் ஆல்ரெடி. அவர் ப்ரோக்ராம்ஸ் ப்ரோக்ராம் நம்பர் 3. ஸோ ஐ ஜஸ்ட் கிளிக் ப்ரோக்ராம் நம்பர் 3. ஸோ இட் டிஸ்பிளேஸ் த டீச்சர் நேம்ஸ் ஆர் இனியன் கமா கவின் அண்ட் நளினி புஸ்டாப். ஸோ த நளினிங்கிறது அரையில் இருக்கக்கூடிய வேல்யூ, கவின்ங்கிறது அரையில் இருக்கக்கூடிய வேல்யூ, இனியன்கிறது அரையில் இருக்கக்கூடிய வேல்யூ, மற்ற எல்லாமே என்ன மெசேஜஸ். ஸோ கமா ஆல்சோ மெசேஜ் அப்படிங்கிறதா வித் இன் டபுள் கோட்ஸில் போட்டிருக்கோம். ஐ அண்டர்ஸ்டாண்ட். ஸோ வாட் ஹவு டு ரெஃபர் த ஃபர்ஸ்ட் வேல்யூ 0, ஹவு டு ரெஃபர் த செகண்ட் வேல்யூ 1, தேர்ட் வேல்யூ 2. மைண்டில் வச்சுக்கோங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்த பாயிண்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அசோசியேட்டட் அரே, வாட் வி செட் ஆல்ரெடி, வி ஆர் கோயிங் டு ரெஃபர் வித் அ கீ வேல்யூ. ஓகே, ஸோ கீ வேல்யூ அப்படிங்கிறனால டைரெக்டாகவே நம்ம எக்ஸாம்புக்கு போயிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், அரே மார்க்ஸ் அப்படின்னு போடுறோம் நம்ம. ஸோ தெர் ஆர் 2 டிஃப்ரெண்ட் மார்க்ஸ் ஃபார் த 2 டிஃப்ரெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது. மார்க்ஸ் இஸ் ஈக்குவல் டு அரே ஆஃப் ஸ்டூடெண்ட் 1, ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுக்காக ஒரு கீ வேல்யூ நான் செட் பண்ணுறேன். ஸ்டூடெண்ட் 1 மார்க் வந்து 35, ஸ்டூடெண்ட் 2 17, ஸ்டூடெண்ட் 3 43 அப்படிங்கிறது மூணு ஸ்டூடெண்டோட லிஸ்ட்டு கொடுத்துருவோம். ஸோ வி ஆர் கோயிங் டு ரைட் 2 ஸ்டேட்மெண்ட்ஸ் அலோன். எக்கோ ஸ்டூடெண்ட் 1 மார்க் இஸ் ஹவு டு ரெஃபர் த நேம் ஆஃப் தி அரே அலாங் வித் த இண்டெக்ஸ்ட் வேல்யூ. ஓகே பாருங்க, இங்கே த நேம் ஆஃப் தி அரே இஸ் டீச்சர் நேம், த இண்டெக்ஸ் பொசிஷன் இஸ் 1. த சேம் வே ஹியர் த நேம் ஆஃப் தி அரே இஸ் மார்க்ஸ், த இண்டெக்ஸ் பொசிஷன் அங்கே இது 0 கொடுத்தோம். அது போல நம்ம என்ன சொல்லி, வி ஆர் கோயிங் டு யூஸ் த கீ வேல்யூ. ஹூ இஸ் த ரோல் நம்பர் 1, ஹூ இஸ் ரோல் நம்பர் 2 அப்படின்னு டீச்சர் வந்து கேட்பாங்க. அப்போ ரோல் நம்பர் 1ங்கிறது யாரை டிஃபைன் பண்ணும், அந்த ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட்டை டிஃபைன் பண்ணும், அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கீ வேல்யூ. அதே மாதிரி இங்கே நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்டூடெண்ட் 1 கீ வேல்யூவாக வச்சுருக்கோம், ஸ்டூடெண்ட் 2 கீ வேல்யூவாக வச்சுருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட் 1 மார்க் இஸ் டாலர் மார்க்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட் 1 இஸ் எலிஜிபிள் ஃபார் குவாலிஃபிகேஷன். அதாவது 35ங்கிறதுனால ஒரு மெசேஜ், இப்போ குவாலிஃபைட் ஆகிட்டான் அவன், அடுத்த கிளாஸ்க்கு போய்க்கலாம், ப்ரொமோட் ஆகிட்டான் அப்படின்னு. த சேம்வே ஸ்டூடெண்ட் 2 மார்க் இஸ் டாலர் மார்க்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட் 2. ஸோ வாட் இஸ் ஸ்டூடெண்ட் 2? 17 ஃபெயிலியர் மார்க், அதனால நாட் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ ஷல் வி ரைட் திஸ் ப்ரோக்ராம்? ஸோ ஆல்ரெடி ஐ டைப் த சேம் ப்ரோக்ராம், இங்கே ப்ரோக்ராம் நம்பர் 4 டைப் பண்ணி வச்சுருக்கேன், சேம் திங் அப்படி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எக்கோ ஸ்டூடெண்ட் 1 மார்க் இஸ் மார்க் ஆஃப் ஸ்டூடெண்ட் 1. இந்த லொக்கேஷன் தான் உங்களுக்கு மெயின். ஸோ இந்த பாட்டில் நம்ம என்ன சொல்லுவோம், த நேம் ஆஃப் தி அரே அலாங் வித் ஸ்டூடெண்ட் 1. ஸோ ஆல் த வேரியபிள்ஸ் ஆர் ஸ்டார்டட் வித் த டாலர் சைன், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த டாலர் அப்படிங்கிறத நான் ரீட் பண்ணலை அப்படிங்கிறதுனால நீங்கள் டாலருங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. ஆல் த வேரியபிள்ஸ் மஸ்ட் ஸ்டார்ட் வித் த டாலர் சைன், தென் ஒன்லி த பிஹெச்பி ஐடென்டிஃபைஸ் இட் இஸ் அ வேரியபிள், இட் இஸ் கோயிங் டு ஹேவ் சம் வேல்யூ இன் தட் அப்படிங்கிறது. ஸோ அப்போ இந்த மார்க்ஸ் அப்படிங்கிற என்னென்ன வேல்யூ இருக்குது, ஸ்டூடெண்ட் 1 35, ஸ்டூடெண்ட் 2 17, ஸ்டூடெண்ட் 3 43 அப்படிங்கிற மூணு வேல்யூ வச்சுருக்கு, 35, 17, and 43. தட் வி ஆர் கோயிங் டு ரெஃபர் வித் த கீ வேல்யூ ஸ்டூடெண்ட் 1, ஸ்டூடெண்ட் 2, ஸ்டூடெண்ட் 3. ஓகே ரைட், நவ் வி ஆர் கோயிங் டு ரன் அவர் ப்ரோக்ராம். ஸோ வாட் இஸ் அ ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேர்ன் அப்படிங்கிறதுக்குள்ள வந்துடலாம். தட் லேர்ன் ப்ரோக்ராம் நம்பர் 4, ஜஸ்ட் கிளிக் ப்ரோக்ராம் 4. ஸோ வாட் இட் டிஸ்பிளே, ஸ்டூடெண்ட் 1 மார்க் இஸ் 35, இஸ் எலிஜிபிள் ஃபார் குவாலிஃபிகேஷன்.
student 2 mark is 17 is not eligible for qualification. So two statements na. But what we are displaying only 35 and 17. Matha ellame message da. Appo 35 abdingaradha refer pandradhukke we have to give like this. Marks of student 1, marks of student 2 like that. Okay, this is called as associative array, associated with the key value. Which key, which value, abdingaradha adoda point. Okay, right. So last part, multi-dimensional array. What is multi-dimensional array? Mathematics la matrix padichirupinga, padichirukinga? The matrix abdingaradhu two dimensional matrix a irukum. Appo row and column irukum, first column value, second column value, third column value. Same way, first row, second row, third row. Apo 1, 1, 1, 2, 1, 3. Are mari second row mudu 2, 1, 2, 2, 3. Abdin soli padiyum. So there in mathematics, we are always going to use with the, started with the 1. But a computer empty soli irukena, it's going to be start with the 0. Oh, what is the first value? 0, 0. What is the second value? 0, 1. What is the third value? 0, 2. இது ஃபர்ஸ்ட் ரோ, செகண்ட் ரோ வரும்போது செகண்ட் ரோனாலே மைனஸ் ஒன், அப்போ 1, 0, 1, 1, 1, 2. தேர்ட் ரோ 2, 0, 2, 1, 2, 2, லைக் தட். அப்போ மல்டி டைமென்ஷனல் அப்படிங்கிறது என்ன செய்யுது அப்படின்னா, இட் இஸ் கோயிங் டு பி கிரியேட் எஸ் அ டேட்டாபேஸ் ரெக்கார்ட்ஸ், ஒரு டேபிள் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டிங்கன்னா, டேபிளில் ஃபர்ஸ்ட் ரோ, செகண்ட் ரோ, தேர்ட் ரோ, அதே மாதிரி அதில் நிறைய காலம்ஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி தான், மல்டி டைமென்ஷன் அரே அப்படிங்கிற மெத்தடை யூஸ் பண்ணி தான் டேட்டாபேஸில் இருக்கிற டேபிள் அப்படிங்கிறத ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்கணும். ஒரு லெசன் படிக்கணும்னா வி ஆர் கோயிங் டு ரிலேட் த சேம் திங் வித் அதர் சாப்டர்ஸ் ஆல்சோ, தென் ஒன்லி யூ கேன் ஐ அண்டர்ஸ்டாண்ட், யூ கேன் சால்வ் டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் இன் ஃபியூச்சர். ஓகே, ரைட். ஸோ மல்டி டைமென்ஷன் அரே இஸ் அன் அரே கண்டெய்னிங் ஒன் ஆர் மோர் அரேஸ், ஒரு ரோக்குள்ளேயே இன்னொரு அரே செட் ஆஃப் அரே இருக்கும். பிஹெச்பி அண்டர்ஸ்டாண்ட்ஸ் மல்டி டைமென்ஷன் அரே தட் ஆர் 2 dimensional, 3 dimensional, 4 dimensional, 5 dimensional ஆர் மோர் லெவல்ஸ் இன் டீப். எவ்வளோ லெவல் வேணாலும் போய்க்கலாம் 2 dimensional, 3 dimensional அப்படின்னு சொல்லிட்டு. பட் நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறது 2 dimensionங்கிறதுனால அது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் போகிறோம். ஓகே, ஏன்னா 2D எஃபெக்ட் தான் நமக்கு தெரியும். 3D எஃபெக்ட்டும் போது எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ், செட் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் அல்ல டைமென்ஷன் வரும். நீங்கள் 3D அனிமேஷன் படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 3 dimensional அப்படிங்கிற மெத்தட யூஸ் பண்ணுவோம். பட் அந்த லெவலுக்கு நம்ம ப்ரோக்ராம்ஸ் கிடையாது. So we are going to learn only 2 dimensional array here. So what is the example? Student array அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் அரேக்கு என்ன செய்கிறோம்? ஃபர்ஸ்ட் ரோ, செகண்ட் ரோ, தேர்ட் ரோ. ஸோ வி ஆர் கோயிங் டு கிரியேட் வித் 3 rows. ஃபர்ஸ்ட் ரோவே ஒரு செட் ஆஃப் வேல்யூஸ் தான், செகண்ட் ரோ செட் ஆஃப் வேல்யூஸ், தேர்ட் ரோ செட் ஆஃப் வேல்யூஸ். ஸோ இது ஆல் த த்ரீ கோயிங் டு பி ரிலேட் வித் த ஃபர்ஸ்ட் ரோ, செகண்ட் ரோ, தேர்ட் ரோ. அப்போ இனியன் அப்படிங்கிறது என்ன மீன் பண்ணுது? 0, 0. தென் 100ங்கிறது 0, 1. 96ங்கிறது 0, 2. ஸோ திஸ் இஸ் ஸ்டூடெண்ட் நம்பர் 0. வாட் இஸ் ஸ்டூடெண்ட் நம்பர் 0? தட் மீன்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட். அந்த ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால. ஸோ கவின் இஸ் அ செகண்ட் ஸ்டூடெண்ட், நிலானி இஸ் அ தேர்ட் ஸ்டூடெண்ட், ரைட். ஓகே, ஸோ வி ரைட் ஒன் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம், தென் ஒன்லி வி கேன் ஐடென்டிஃபை அண்டர்ஸ்டாண்ட் த கான்செப்ட்ஸ். சி, ஸோ ஐ ஜஸ்ட் காப்பிடு த சேம் ப்ரோக்ராம். வாட் இஸ் அ கிரியேஷன்? டாலர் ஸ்டூடெண்ட் ஈக்குவல் டு அரே ஆஃப், அதாவது இது ஃபுல்லாக ஒரே லைன்லேயே நம்ம டைப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கண்டினியூ டைப் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு வந்து 2 dimensionங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக புக்கில் அதே கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கும் அதேவே சொல்கிறேன் அப்படியே. ஸோ இனியன் 196, கவின் 6059, நிலானி 1339 அப்படின்னு கொடுத்துருக்காங்க, 1339 சொல்லிட்டு. ஸோ 1339 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வி ஜஸ்ட் கிவ் ஒன்லி ஒன் சுமார் 33 கொடுப்போம், அது மாதிரி மேக்ஸ் மார்க் 39 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகே, பிகாஸ் நம்மளோட டோட்டல் மார்க்கே 100 தானே அதுக்கா. ஸோ நிலானி 33, 39. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்டோட வேல்யூஸை ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணணும்னா என்ன செய்யணும்? டாலர் ஸ்டூடெண்ட் ஆஃப் 0, 0, ஸ்டூடெண்ட் ஆஃப் 0, 1, ஸ்டூடெண்ட் ஆஃப் 0, 2. ஸோ ஆல் த 3 வேல்யூஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படிங்கிறக்க. ஸோ த நேம் ஆஃப் த ஸ்டூடெண்ட் இஸ் அப்படின்னு சொல்லி நம்ம இதை டிஸ்பிளே பண்ணுறோம். தமிழ் மார்க் இஸ் ஈக்குவல் டு ஸ்டூடெண்ட் ஆஃப் 0, 1, தென் இங்கிலீஷ் மார்க் இஸ் ஈக்குவல் டு 0, 2. அங்கே வந்து 0, சொல்லுவோம். பட் ஹியர் வி ஆர் கோயிங் டு மென்ஷன் த சப்ஸ்கிரிப்ட் வித் இன் த ஸ்கொயர் ப்ராக்கெட். இந்த இதுக்கு ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கு பேர் என்ன பண்ணால் சப்ஸ்கிரிப்ட் அப்படின்னு பேர். அதர்வைஸ் இண்டெக்ஸ் வேல்யூ அப்படின்னு சொல்லலாம், அதர்வைஸ் கீ வேல்யூ அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் நம்ம. ஸோ ஆல்வேஸ் இந்த கீ எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இண்டெக்ஸ் வேல்யூ எப்படி இருக்குன்னா,
ஒன்லி பாசிட்டிவ் இன்டீஜர்ஸாக மட்டும்தான் இருக்க முடியும். ஃபர்ஸ்ட் ரோ அப்படின்னு சொல்லலாம், செகண்ட் ரோன்னு சொல்லலாம், யாராவது ஒருத்தர் மைனஸ் ஃபிஃப்த் ரோன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஜீரோ த்ரோ அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ரோன் மீன் பண்ணுறோம், ஹண்ட்ரட் த்ரோ அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த பர்டிகுலர் ரோவை நம்ம மீன் பண்ணுறோம்னு அர்த்தம். பட் ஒரு ஒருத்தர் வந்து எந்த ரோவில் உட்காந்துருக்கேன், 2.2 உட்காந்துருக்கேன் சார், சொல்ல முடியுமா? முடியாது. 2.2 அப்படின்னா செகண்ட் ரோ செகண்ட் பொசிஷன் அப்படின்னு கூட மீன் பண்ணிக்கலாம். பட் நோ ஒன் கேன் ஐடென்டிஃபைடு வித் த ஃப்ராக்ஷனல் வேல்யூஸ், நோ ஒன் கேன் ஐடென்டிஃபைடு வித் த நெகட்டிவ் வேல்யூஸ். ஸோ இதுதான் இங்கே பாயிண்ட். ஸோ வி ஆர் கோயிங் டு மென்ஷன் ஐடென்டிஃபை ஒன்லி வித் த பாசிட்டிவ் எலமெண்ட்ஸ், பாசிட்டிவ் இண்டெக்ஸ் பொசிஷன்ஸ். ஸோ ஹியர் 0, 0, 1, 0, 2, 0, தட் மீன்ஸ் இனியன், கவின், நிலானி. 0, 1, 1, 2, 1. அப்போ 0, 1னா ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் வேல்யூ, 1, 1னா செகண்ட் ரோ செகண்ட் வேல்யூ, 2, 1னா தேர்ட் ரோ செகண்ட் வேல்யூ. சேம் வே த நெக்ஸ்ட் எலமெண்ட் ஆல்சோ. இதை எக்கோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம். நவ் வி சேவ் த ப்ரோக்ராம். ஓகே, ஒன் செகண்ட், தென் வி வில் ரன் த ப்ரோக்ராம் வித் த மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ். வாட் இஸ் த ப்ரோக்ராம் நம்பர்? ப்ரோக்ராம் நம்பர் 5 ஆக்சுவலி. ஸோ 5th ப்ரோக்ராம் கிளிக் பண்ணுறேன். சி ஹியர் இனியன், த ஸ்டூடெண்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட், தமிழ் மார்க் 100, இங்கிலீஷ் மார்க் 96. கவின், தமிழ் மார்க் 60, இங்கிலீஷ் மார்க் 59. நிலானி, தமிழ் மார்க் 33, இங்கிலீஷ் மார்க் 39. இதுவே நீங்கள் டோட்டல் கண்டுபிடிக்கணும்னாலும் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் தான், டோட்டல் மார்க் இஸ் ஈக்குவல் டு அப்படின்னு எழுதி, தென் அரே ஆஃப் 0.2 ப்ளஸ் அரே ஆஃப் 0.1, 0.2 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி உங்களுக்கு என்ன சொல்லி தான் மெசேஜ் போட்டுகிட்டே இருக்கும். ஸோ வி ஸ்டடிட் ஒன் ஆஃப் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அரேஸ் அண்ட் வித் ஸ்மால் எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் த ஈச் ஒன். நவ் யூ ஜஸ்ட் ட்ரை பை யுவர் ஓன் ஹவு டு ஃபைண்ட் த ஏரியா ஆஃப் தி சர்க்கிள் அண்ட் ஏரியா ஆஃப் தி ரெக்டாங்கிள் யூசிங் ஃபங்க்ஷன்ஸ். தென் ஃபைண்ட் த சம் ஆஃப் வேல்யூஸ் யூசிங் அரேஸ், சம் ஆஃப் வேல்யூஸ் யூசிங் அரேஸ். அரேஸில் இருக்கக்கூடிய ஒரு 10 வேல்யூஸ் இருக்குன்னா 10 வேல்யூஸோட சம் எப்படி கண்டுபிடிக்கிறது? டிஸ்பிளே த ஸ்டூடெண்ட் நேம் வித் டோட்டல் மார்க், ஒரு ஸ்டூடெண்ட்டோட நேமும் டோட்டல் மார்க் மட்டும் எப்படி டிஸ்பிளே பண்ணுறது? சிம்பிளாக ஒரு 3 ஸ்டூடெண்ட் வச்சுருக்கோங்க, அவங்களுக்கு ஒரு டோட்டல் மார்க் மட்டும் வச்சுக்கோங்க. வி டிஸ்கஸ்ட் ஆல்ரெடி ஸ்டூடெண்ட் நேம் அலாங் வித் 2 சப்ஜெக்ட்ஸ் மார்க்ஸ், யூ ஆர் கோயிங் வித் நேம் வித் ஒன்லி 1 டோட்டல் மார்க், பட் யூ ஹேவ் டு கோயிங் டு டிஸ்பிளே ஆஸ் அ டோட்டல் மார்க். தட்ஸ் ஆல், அவர் லெசன் இஸ் ஓவர். நவ் வி ஆர் சீயிங் த ரீகேப். PHP functions are reducing duplication of the code. More than one time we are going to write the same code. அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு, ஒன்ஸ் யூ ரைட் மீன்ஸ் யூ கேன் யூஸ் மோர் தென் ஒன் டைம் அப்படிங்கிறத ஃபங்க்ஷன்ஸோட மிகப்பெரிய அட்வான்டேஜஸ். PHP functions are decomposing complex problems into simpler pieces. அதான் நான் சொன்ன இல்லையா, ஒருத்தருக்கு பெரிய வேலையை கொடுக்குற போதில் வேர் கொண்டு டிவைடை ஈச் ஒன் இன் ஸ்மாலர் சிம்பிள் பீசஸாக பிரித்து கொடுத்தோம்னா இட் வில் பி வெரி ஈஸி. அதே மாதிரி காம்ப்ளெக்சிட்டியும் நம்ம குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ PHP ஃபங்க்ஷன்ஸ் ஆர் இம்ப்ரூவிங் த கிளாரிட்டி ஆஃப் தி கோட். அப்படின்னா யூ கேன் ஈஸிலி மேக் இட் எஸ் அ பிளாக்ஸ், பிளாக் பிளாக்காக கொண்டு போயிடுறோம். நம்ம ஒவ்வொரு பிளாக்குள்ளேயும் தனித்தனியாக நம்ம செட் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு என்னாகும் அப்படின்னா கோடிங் பார்க்கும்போதே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஒரு ப்ரோக்ராமோட ஒரு கோடிங் நீங்கள் எழுதிட்டீங்க, அடிஷன் பண்ணுறதுக்கு சப்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் எழுதிக்கிட்டீங்கன்னா தட் சேம் கோடு வி கேன் யூஸ் இட் ஃபார் மோர் தென் ஒன் டைம், அதை ரீயூஸ் ஆஃப் தி கோட் அப்படின்னு சொல்கிறாங்க. தன் தேர்ட் ஒன், இன்ஃபர்மேஷன் ஹைடிங். த நெக்ஸ்ட் ஒன் வந்து இன்ஃபர்மேஷன் ஹைடிங். வாட் இன் த இன்ஃபர்மேஷன் ஹைடிங்? இந்த டோட்டல் மார்க் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த கோடிங் எப்போ நீங்கள் கால் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் அந்த கோடிங் வந்து எக்ஸிக்யூட்டே ஆகாது. ஒன்ஸ் யூ கால் த ஃபங்க்ஷன், பர்டிகுலர் ஃபங்க்ஷன், அடிஷன் ஆர் சப்ட்ராக்ஷன், தட் டைம் ஒன்லி இட் இஸ் கோயிங் டு பி எக்ஸிக்யூட்டட். அதர் தேன் தட் இந்த கோடிங் அப்படிங்கிறது வெளியே தெரியாது. அதுதான் இன்ஃபர்மேஷன் கோடிங் அப்படின்றோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா PHP அரேஸில் முக்கியமான ஒரு கீவேர்டு ஒன்மார்கள் இருக்கக்கூடியது, இந்த அரே வேல்யூஸ். இப்போ மோர் தென் ஒன் வேல்யூஸ், 10 வேல்யூஸ் இருக்குன்னா 10 வேல்யூஸ் ஹவு டு ஆக்சஸ் த 10 வேல்யூஸ்னா ஃபார் ஈச் அப்படின்ற ஒரு லூப்பிங் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. த நெக்ஸ்ட் லெசன் அதுதான் உங்களுக்கு கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இன் தட் லெசன் வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் ஃபார் ஈச் லூப். தட் டைம் வி கேன் டிஸ்கஸ் அரேஸ் ஒன்ஸ் அகெயின் வித் த சேம் ஃபார் ஈச் லூப்பிங் கான்செப்ட்ஸ். ஓகே சார், தேங்க்யூ ஸோ மச்.